ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு நவரச சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா நாங்கள் நவரச சமையல்னு மாற்றிருக்கோம். இனிமேல் வர வீடியோ நவரச சமையல்னே வரும். இன்றைக்கி பார்க்க போகிறது சக்கரை மிட்டாய். இது விக்ஸ் மிட்டாய் மாதிரியே இருக்கும். தேவையான பொருட்கள்: நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை இல்லாதவங்க பனக்கற்கண்டு யூஸ் பண்ணிக்கலாம். சீரகம், மிளகு, கொத்தமல்லி, கிராம்பு, ஓமம், பட்டை, சுக்கு, ஏலக்காய், திப்பிலி, மஞ்சள் தூள். திப்பிலி நாட்டு மருந்து கடையில் விற்கிது, வாங்கிக்கோங்க. சுக்கு இல்லாதவங்க இஞ்சி சாறு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை நாட்டு சர்க்கரையை போட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க. இது கரைய டைம்லேயே இது எல்லாத்தையும் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இல்லை சுக்கு, மிளகு, ஏலக்காய், திப்பிலி, பட்டை, கிராம்பு, மஞ்சள் தூள் எல்லாமே இதில் நல்லா சாறு இறங்கிருச்சு. இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விடுங்க சிம்மில் வச்சு அடுப்பை. இங்கே பாருங்கள், கட்டி ஆகிட்டே வருது பாருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, அடிப்பிடிக்காமல். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகிட்டே வருது. கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தண்ணியை எடுத்துக்கோங்க. இதில் இந்த நாட்டு சர்க்கரையை ஊற்றுங்க. கரையாமல் இருக்கணும் நாட்டு சர்க்கரை. இங்கே பாருங்க, அப்படியே ஊற்றுனா அப்படியே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஆயில் பேப்பர் இல்லைன்னா சில்வர் தட்டில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இது மேலே நம்ம சுகர் பவுடர் போட போகிறோம். ஏன் சுகர் பவுடர் போடுறோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு காஞ்சப்புறம். இதை நல்லா 1 ஹவர் காய விட்டுருங்க. இங்கே பாருங்கள் 1 ஹவர் கழிச்சு எடுத்துருக்கோம். நல்லா காஞ்சிருச்சு. சக்கரை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இது சளி இருமல் பனிக்காலம் மழை காலத்துக்குலாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சளி இருமல் வராமல் பார்த்துக்கலாம். குழந்தைங்க இந்த மாதிரி முட்டையை கொடுக்கும்போது சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.